அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹார்ட்ல பைபாஸ் பண்ணிக்கிறதும் கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிறதும் லிவர் ஸ்ப்ளீன் கால் பிளேடர் இப்படின்னு எல்லா ஆர்கன்ஸ்லையுமே ஆப்ரேஷன்ஸ் நடக்குது. ஆனால் நுரையீரல் பொறுத்த வரைக்கும் நம் வாழ்நாளில் முக்கால் பங்கு அந்த நுரையீரல் நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஸோ அதில் ஒரு ஆப்ரேஷன் போகிற அளவுக்கு அது கொண்டு போகாமல் முடிந்த வரை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை சளியாக மாற்றி மாற்றி தேக்கி வைத்தோ வெளியேற்றியோ எப்படியோ ஒன்று கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நுரையீரலை முற்றிலுமாக சுத்தப்படுத்துவதற்கான ஒரு 5 எளிமையான வழிமுறைகள் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நுரையீரலை சுத்தப்படுத்திட்டா போதும், நம் உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் போதுமான ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். அப்போ உடம்புடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் நம்மளால் அதிகப்படுத்த முடியும். நுரையீரல்ல தேங்கக்கூடிய சளிதான் உடலில் ஏற்படக்கூடிய ஒரு 60-70% நோய்களுக்கான காரணம். ஏன்னா நம்ம லங்ஸில் இருந்து தான் நல்ல ஆக்சிஜனேட்டட் பிளட் உடம்பு புற சப்ளை ஆகணும். அப்போ லங்ஸில் சின்ன சின்ன வெசல்ஸில் ஏற்படக்கூடிய தேங்கக்கூடிய சளிகள் நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை பிற்காலத்தில் ஏற்படும் அப்படின்றத மறந்துடக்கூடாது. அதனால தான் இன்னைக்கு பெயர் தெரியாத பல காய்ச்சல்களும் பல இன்ஃபெக்ஷன்களும் அதிகமாகிட்டே போகுது. சரி, இதை ஈஸியாக வீட்டில் இருந்த மாதிரியே எப்படி நம்ம சீர்படுத்த முடியும்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஓகே, முதல் விஷயம் ஸ்டெப் 1 ப்ராசஸ். நம்ம லங்ஸுக்கான மூச்சு பயிற்சிகள். நம்ம லங்ஸுடைய எனர்ஜி ஸ்டாமினா அதை ரைஸ் பண்ணணும்னா சில மூச்சு பயிற்சிகள் அவசியம். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் இருந்த மாதிரியே பல யோகாஸ் பிராணாயாம்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு யோகா தான் நம்ம இன்னைக்கு சொல்லி தர போகிறோம். இதோடைய பேர் பார்த்திங்கன்னா கபாலபதி. இதற்கு நீங்கள் ஒரு சிட்டிங் பொசிஷன், நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி சப்பளங்கால் போட்டு உட்காருவோம் அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் நல்ல காத்தோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு மூக்கை அடைச்சிட்டு ஒரு மூக்கில் உள்ளே இருந்து மூச்சு காற்றை வெளியே விடணும். அதே மாதிரி அடுத்த மூக்கை அடிச்சுட்டு உடனே இந்த மூக்கில் வெளியே விடணும். இதற்கு நம்ம மூச்சை உள்வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம 2 மூக்கிலையும் வெளியே எக்ஸேல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ள இன்ஹலேஷன் நடந்துடும். இது எக்ஸலண்ட்டான பிரைன் ஸ்டிமுலேட்டர். நம்மளுடைய பிரைன் தான் லங்ஸுடைய கண்ட்ரோல் பவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக லங்ஸ்குள்ளே ப்ராப்பரான சர்க்குலேஷன் போகும். உள்ளே இருக்கக்கூடிய மைன்யூட்டான எல்லா பிளட் வெசல்ஸ்குள்ளேயும் ஒரு நல்ல ப்ரெஷர் உள்ளே இன்ஃப்ளோ ஆகி அங்கே இருக்கக்கூடிய சளிக்கழிவுகள் எல்லாமே மலக்குடலுக்கு கரெக்டான முறையில் சேனலைஸ் ஆகும். ஓகே, அடுத்து 2வது விஷயம் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி மூக்கு பயிற்சி. மூக்குக்குள்ளே ஒரு சின்ன மைன்யூட்டான ஒரு ஹோல் இருக்குது. அது நம்ம யாருக்குமே தெரியாது. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு நோஸ் கப் உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். அதோடைய டெஸ்கிரிப்ஷனில் நம்ம அதோடைய லிங்க்கை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நோஸ் கப் வாங்கிக்கணும். இது எல்லா ஒரு ஷாப்ஸ்லுமே இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. ஆல்டர்னேட் மெடிசன் ஷாப்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணியை சூடு பண்ணி சால்ட்டு கொஞ்சம் போட்டு உப்பு தண்ணி கரைச்சி வச்சுக்கணும். மூக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு வெதுவெதுப்பான சூட்டில் இந்த வீடியோவில் எப்படி காட்டுற மாதிரி ஒரு சைடாக நல்லா பெண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு மூக்கு வழியாக விட்டிங்கன்னா அதே தண்ணி இன்னொரு மூக்கு வழியாக வெளியே வரும். இதே மாதிரி இந்த சைடு லெஃப்ட் சைடில் விடும்போது ரைட் சைடில் வரணும், ரைட் சைடில் விடும்போது லெஃப்ட் சைடில் வரணும். இந்த மாதிரி அந்த உப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நெடி மண்டையில் இருக்கக்கூடிய சைனஸ்னு சொல்லுவோம் எல்லாருக்கும், கண்ணுக்கிட்ட தலையில் ஏற்படக்கூடிய அந்த நீர் கோத்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையை, அந்த ஒரு கெட்ட நீரை ரொம்பவே ஒரு எளிமையான முறையில் இது வெளியேற்றிடும். ஸோ நம்ம லங்ஸுக்கான ஒரு மிகப்பெரிய பூஸ்டராக இது வேலை செய்யும். ஓகே, அடுத்து ஸ்டெப் 3 ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டெப் 3 ப்ராசஸில் மலக்குடலை சுத்தப்படுத்துவதற்கான வழி எனிமா. இந்த எனிமா பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். எல்லா நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமை மருந்து. நம்ம குடலை எக்ஸலண்ட்டாக நாட்பட்ட இறுகிப்போன மலம் தான் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய எல்லா மூச்சுத்திறலுக்குமான காரணம். அப்போ நம்ம மலக்குடலை ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை தான் எனிமா கொடுக்கணும். சில பேர் தொடர்ச்சியாக 48 நாள் எனிமா கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸை ரீஃபில் பண்ணாமல் இந்த மாதிரி எனிமா கொடுக்கறது நம்முடைய ஜீரண ஆற்றலை முற்றிலுமாக பாதித்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலுக்கு அது ஒரு கேள்விக்குறியாக அமைஞ்சிடும். அதனால் 15 நாட்களுக்கு ஒரு முறை காலையில் ஒரு 1/2 லிட்டர் மோரை நல்லா தண்ணியாக குடிச்சிடணும். குடிச்சிட்டு தான் நம்ம இனிமா கொடுக்கணும்.
ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வயிறு க்ளீன் ஆனதுக்கு அப்புறமா நாம் இதில் இந்த கப்பில் காட்டுற மாதிரி ஒரு 250 ml இருந்து 500 ml தண்ணி பிடிச்சிட்டோம். சில பேர் சுடுதண்ணி வேணுங்கிறவங்க சுடுதண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது. ஒரு ஸ்பூன் கேஸ்டர் ஆயிலை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த வாட்டரில் எனிமா பண்ணால் ரொம்ப அதிகப்பட்ட மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு அது ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஸோ தண்ணியை ஆசன வாயில் விளக்கெண்ணெய் தடவிட்டு இந்த பாயிண்டரை உள்ளே நீங்கள் இன்சர்ட் பண்ணிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் தண்ணி உள்ளே போயிடும். உடனே பாத்ரூம் போகக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் ஹோல்ட் பண்ணுங்கள். குடல் நல்லா அலசி வயிற்றில் மோஷன் போகக்கூடிய சென்சேஷன் ரொம்ப தாங்க முடியாது. அப்போ நீங்கள் மோஷன் போனீங்கன்னா குடலில் ரொம்ப நாட்பட்ட கழிவுகள் எல்லாமே ஒரு ஸ்மெல்லோட வெளியே போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மூச்சு பாதையில் ஏற்பட்டக்கூடிய எல்லா அடைப்புகளும் நீங்கி ஒரு நல்ல சுவாசம் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு 4th ஸ்டெப் ப்ராசஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த 4th ஸ்டெப் ப்ராசஸில் உள்ளுக்குள்ள கிளன்ஸ் பண்ணக்கூடிய நம்மளுடைய குடலை நடுவில் இருக்கக்கூடிய ஸ்மால் இன்டெஸ்டைனை க்ளீன் பண்ணுறதுக்கான சில ஹெர்பல் மெடிசன் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் காட்டக்கூடிய இலை பேர் தான் சிறுபூனைக்காளி. சிறுபூனைக்காளி சளி பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது, நிறைய நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு இம்யூன் சிஸ்டம் வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ஸ் இது எல்லாவற்றையும் குறைக்கக்கூடிய அளவுக்கு, நரம்புகளை வந்து முற்றிலுமாக ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இது எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன். சரி, இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம கிடைக்கும். நம்ம அதற்கான எப்படி நீங்கள் அதை கண்டுபிடிக்கணுன்றதுக்கான வீடியோவும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு. இது கிடைக்காதவங்க பவுடர் ஃபார்மில் ஆன்லைனில் இருக்குது, அதை எப்படி வாங்கணும் அப்படின்ற அந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம அந்த லிங்க்கை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இதோடைய பொட்டானிக்கல் நேம் என்னங்கிறத நம்ம கிளியராக அந்த டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ பாசிஃப்ளோரா ஃபோர்டிடா இந்த நேமில் தான் உங்களுக்கு இது வந்து ஆன்லைனில் உங்களுக்கு ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கூட உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு நிறைய இடத்துல ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். இது வந்து என்ன பண்ணணும்னா எக்ஸலண்ட் பிராங்கோ டைலேட்டர், மைன்யூட்டான ஸ்பாசம்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகைக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. யார் வேணாலும் குழந்தைகள் கூட பயன்படுத்தலாம். இதில் எந்த விதமான பக்க விளைவுமே கிடையாது. ஸோ இதை டெய்லியும் நைட்டு இரவு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் கலந்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிடணும். இந்த மாதிரி அதிகமான சளி மூச்சுத்திணறல் பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் கூட ஒரு டோஸ் எடுக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம எடுக்க மேற்கனவே சொன்ன மாதிரி கருப்பாக வயிற்றிலிருந்து பச்சை கலரில் அந்த சளிக்கழிவுகள் உடலை விட்டு வெளியேறினோன்னே உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சுவாசம் கிடைக்கும். எல்லா இன்ஃபெக்ஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இன்னும் சில பேர் வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஹெர்பல் விஷயங்களை ஒரு டீ மாதிரி போட்டு குடிக்கிற பழக்கத்துக்கு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளே ஒரு சின்ன ஒரு ஹெர்பல் டீ வீட்டில் ரெடி பண்ணலாம். அதற்கு தேவையான பொருட்களை பற்றி பார்க்கலாம். ஒரு 25 கிராம் திப்பிலி எடுத்துக்கோங்க. 25 கிராம் அதிமதுரம் எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். இதை கூட கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம ஈக்குவல் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதை வடிகட்டி அது கூட தேனாது பனவெல்லமாவது கலந்து ஒரு 2 ஏலக்காய் போட்டு நம்ம டெய்லி அது ஒரு டீ மாதிரி குடிச்சிட்டே வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த சுத்திகரிப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். நம்ம உடம்புடைய ரத்தம் சுத்தமானால் WBCயாக இருக்கட்டும், RBCயாக இருக்கட்டும், ஃபுல் ஃப்ளக்ஷனில் ஃபங்க்ஷன் ஆகும். நம்முடைய ஓவரால் நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்பவே நல்லா வேலை செய்யும். எந்த விதமான நோயாக இருந்தாலும் அதை எதிர்த்து, எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இது ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரெமெடியாக இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு 5th ஸ்டெப், லாஸ்ட் ஸ்டெப் ப்ராசஸ் பற்றி பார்க்குறோம். இதில் நீங்கள் ஒரு பஞ்சு எடுத்துக்கோங்க, காட்டன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5-6 ட்ராப்ஸ் லெமனை வந்து நம்ம நல்லா சோக் பண்ணிக்கணும். இந்த காட்டன் ஸ்வாபை நம்முடைய மூக்கில் நாசியில் ஒரு நிமிஷம் நம்ம ஒரு வைப் மாதிரி கொடுத்துடணும். 2 நாசல்ஸ்லையும் கொடுத்துடணும். கொடுத்துட்டு உடனே ஒரு தேங்காய் எண்ணெய் வச்சு உள்ள நாசல் கேவிட்டியை நல்லா தொடச்சிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த எலுமிச்சையுடைய வாடை நம்மளுடைய கபாலத்தில் இருக்கக்கூடிய எல்லா சளியும் மெல்ட் பண்ணி நம்ம நரம்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிளாக்ஸை ரிமூவ் பண்ணும். இது ஒரு எக்ஸலண்ட்டான ரெமெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது ரொம்பவே எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணும். சரி, இது மட்டும் சளியை வெளியேற்ற போதுமா அப்படின்னா இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு தூண்டில் மாதிரி வெளியே சளியேற்றுவதற்கான
ஒரு முக்கியமான விஷயங்கள். ஆனால் மறுபடியும் சளி வராமல் இருக்கணும்னா உணவு கட்டுப்பாடு தான் மிக மிக அவசியம். நம்ம சேனலில் சளிக்காகவும் மூச்சுத்திணறலுக்காகவும் நம்ம 2 அற்புதமான பதிவு போட்டிருக்கோம். அதில் என்ன உணவுகளை நீங்கள் சாப்பிடணும், என்ன உணவுகளை தவிர்க்கணும்னு கம்ப்ளீட்டான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த பதிவுடைய லிங்க்கையும் நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறோம். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் உணவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது. நம்ம உடம்பை சீர்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அந்த உணவு தான். நம்ம சளிக்கான ஒரு முக்கியமான ரூட் காஸ் பார்த்திங்கன்னா, ஒரு காரணி பார்த்திங்கன்னா, ஒரு சில 3 விஷயம்தான். அதில் முதன்மையானது பால், டைரி ப்ராடக்ட்ஸ், 2ஆனது வீட், 3ஆவது விஷயம் நான்வெஜ். இதை எடுத்துக்கொண்டே இருந்தால் நம்ம உடம்பை விட்டு சளி வெளியேறவே முடியாது. ஸோ அப்போ இந்த 3 விஷயங்களையும் தடுத்து நிறுத்தினால்தான் நம்முடைய உடலில் கழிவுகள் சேருவதை நாம் நிறுத்த முடியும். நம்முடைய நுரையீரலை முற்றிலுமாக சுத்தப்படுத்தி உடம்புடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்திடும். உடம்புல நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாக இருந்தது, சளி இல்லை, ரத்தம் சுத்தமாக இருந்தது, ரத்தத்துடைய அளவு அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எந்த காய்ச்சலாக இருந்தாலும் நம்ம உடம்பை விட்டு உடனே சீக்கிரமாக சரியாயிடும். காய்ச்சல் இருக்கும்போதும் சரி, சளி இருக்கும்போதும் சரி, அதிகமான உணவை உட்கொள்றதை நம்ம நிறுத்திடணும். நல்ல ஜீரணத்துக்கு எளிமையான, ரத்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய நிறைய ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கணும். நிறைய ரச சாதம், மோர் சாதம் போன்ற எளிமையான உணவுகளை பசி இருந்தால் மட்டுமே எடுத்துக்கணும். இதுதான் எல்லா விதமான சளி பிரச்சனைக்குமான ஒரு மருந்து அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரி, நம்ம இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்ம கிளினிக்கில் நம்ம ஆன்லைன் டயட் கன்சல்டேஷன் ப்ரொவைட் பண்ணுறோம். அதாவது எந்த விதமான மருந்துகளையும் நாம் சேல் பண்ணுறது கிடையாது. உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்கோ அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உணவை வைத்து எப்படி சரிப்படுத்த முடியும் அப்படின்ற பர்சனலைஸ் கைட்லைன்ஸை நம்ம கொடுக்குறோம். இதற்கு உங்கள் பற்றிய தகவல் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட கைட்லைன்ஸ் உங்களுக்கு இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.